வணக்கம். இது நாங்கள் பாடி சரவணா ஸ்டோர் போயிருந்தப்போ இந்த பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, ரேட்டும் கம்மியாக இருந்தது. இது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான்ஸ்டிக் தவா ஒன்று, நான்ஸ்டிக் கடாய் ஒன்று, அதுக்கு மூடியோட, அப்புறம் தோசைக்கல், நான்ஸ்டிக் தோசைக்கல் ஒன்று, அதுவும் நல்லா இருந்தது. நல்ல குவாலிட்டியாக இருந்தது, பாத்திரம் நல்லா இருந்தது. இப்போ அதிலே வந்து நமக்கு பிளாஸ்டிக் நார் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம இதை வாஷ் பண்ணணும். நம்ம வந்து ஸ்டீல் நார்லாம் யூஸ் பண்ணோம்னா கோடு கூட விழுந்துடும், சீக்கிரமாக நான்ஸ்டிக்கும் போயிடும். அதனால் இந்த நார் வச்சு மட்டும்தான் நம்ம கழுவணும். கைப்பிடிலாம் பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாத்திரமும் நல்லா கனமாக இருக்குது. அப்படியே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம், ஸ்டவ்லேயும் வச்சு யூஸ் பண்ணலாம். இது மூணுமே வந்து நம்ம தனித்தனியாக வாங்கினோம்னா நிறைய காசு ஆகும். இது வந்து 3 சேர்ந்து 1800 கிட்ட ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. இது வந்து 1500 எங்களுக்கு கொடுத்தாங்க. இது ஆஃபர் நல்லா எங்களுக்கு நல்ல லாபமாக இருந்தது. 300 ருபீஸு. பாத்திரமும் நல்லா இருந்தது, அதனால தான் வாங்கினோம். மூடி வந்து நம்ம 2 in 1 யூஸ் பண்ணிக்கலாம். கடாய்க்கும் மூடிக்கலாம், இந்த தவாவுக்கும் மூடிக்கலாம். ரெண்டுக்குமே கரெக்டாக கவர் ஆகுது. பிராண்ட் பேர் வந்து ஹேண்ட்கோ. இது வந்து பாடி சரவணா ஸ்டோர் போனீங்கன்னா இந்த பிராண்டை நீங்கள் சொல்லி கேளுங்க, அவங்க எடுத்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வாங்குங்க, நல்லா இருக்குது பாத்திரம்லாம். தேங்க்யூ.